என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு துளசி செடியிலேருந்து துளசி பறிச்சிட்ருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, துளசி கஷாயம் பண்ணுறதுக்கு தான். இதுக்கு தேவையான பொருட்கள் துளசி, மஞ்சள் தூள், மிளகு. தண்ணி லைட்டாக சூடானோன்னே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுலேயே நம்ம தட்டி வச்ச கொஞ்சம் மிளகை சேர்த்துக்கோங்க. 7லேருந்து 8 துளசி லீவ்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அது நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போது கஷாயத்தை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சோண்டு தேன் கலந்து கொடுங்க. பெரியவங்க தேனே கலக்காமல் குடிச்சிடலாம். இது ரொம்ப நல்லதுங்க. இந்த சளி, ஃபீவர் அதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி துளசி கிட்னி ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாமும் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் டெய்லியுமே மறக்காமல் 2 துளசி சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க.